மக்களே, நான் உங்கள் சிவா பேசுகிறேன். என் அன்பு மாணவ செல்வங்களின் பெற்றோர்களுக்கு ஒரு அறிவுரை. இன்றைக்கி +2 ரிசல்ட். அதனால் பசங்க ரொம்ப நல்ல டென்ஷனில் இருப்பான். மார்க் அதிகமாக வருமா கம்மியாக வருமா, அம்மா என்ன சொல்லுவாங்க, அப்பா என்ன சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்க, ஃபேமிலியில் உள்ளவங்க என்ன சொல்லுவாங்க, டீச்சர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி பசங்க நல்லா என்ன பண்ணுவாங்க, ரொம்ப டென்ஷனில் இருப்பான், மன கஷ்டத்தில் இருப்பான். சரியா, நல்ல டென்ஷனில் இருப்பான். அதனால் பசங்க டென்ஷனில் தான் இருப்பான். நீங்கள் பெற்றோர்கள் நீங்கள் என்ன பண்ணணும், பசங்களுக்கு எவ்வளோ மார்க் எடுத்தாலும், அதிக மார்க் எடுத்தாலும் நீங்கள் தான் சந்தோஷப்பட போகிறீங்க, கம்மியான மார்க் எடுத்தாலும் நீங்கள் தான் சந்தோஷப்பட போகிறீங்க. அது மாதிரி படிக்க வச்சது நீங்கள் தான். சரியா, எப்படினாலும் பசங்களுக்கு நீங்கள் தான் என்ன பண்ணணும், சப்போர்ட்டாக இருக்கணும், முழு ஆதரவாக இருக்கணும். அவன் அதிக மார்க் எடுத்தாலும் நீங்கள் தான் ஹாப்பியாக போகிறீங்க, கம்மியான மார்க் எடுத்தாலும் நீங்கள் தான் என்ன பண்ண போகிறீங்க, இது பண்ண போகிறீங்க. எதுனாலும் பசங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். ஏன்னா அவனுக்கு இன்னும் வாழ்க்கை இருக்குது, ஹையர் ஸ்டடி இருக்குது, அப்படி தானே, கல்லூரி படிப்பான், காலேஜ் எல்லாம் படிப்பான், அப்படி தானே. அவனுக்கு நல்ல நீங்கள் தான் ஒரு நல்ல வழிகாட்டியாக, நல்ல ஆறுதலாக, ஃப்ரெண்டாக இருந்து அவனுக்கு நல்ல சப்போர்ட்டாக சொல்லணும். இருக்கட்டும் மக்களே, இந்த மார்க் இருக்கட்டும், இனி நீ காலேஜில் போய் நல்ல மார்க் எடுக்கலாம்னு சொல்லி சப்போர்ட்டாக இருக்க நல்ல ஸ்வீட் வாங்கி கொடுங்க. அவனுக்கு நல்ல ஊக்கப்படுத்துங்க. சரியா, நீங்களும் மார்க் அவனே கம்மியாக எடுத்து எனக்கு கவலையில் இருப்பான். அவனால் முடிஞ்ச அளவு தான் படிச்சிருப்பான். சரியா, சிலவன் நல்லா படிச்சிருப்பான், மார்க் கம்மியாக இருக்கும். சிலவன் கம்மியாக படிச்சிருப்பான், அதிக மார்க் வரும். ஒவ்வொரு ஆளுக்கு லக் பொறுத்து. சிலவன் கஷ்டப்பட்டு படித்த அளவுக்கு அவளுக்கு நல்ல மார்க் வரும். சரியா, அது ஒவ்வொரு ஆளுக்கு பொறுத்து. இதான் மார்க் இனி வந்தது, இனி அதை மாற்ற முடியாது. அதனால பசங்களுக்கு நீங்கள் நல்ல சப்போர்ட்டாக இருங்க, நல்ல ஆறுதலாக இருங்க, வழிகாட்டியாக இருங்க. அவனுக்கு இனி ஹையர் ஸ்டடி இருக்குது. ஓகேவா, இதை புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா.